எல்லாருக்கும் ஸ்கோர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. ஹோப் எல்லாமே சூப்பராக இருப்பீங்க. ஆனால் வில்லேஜ் வைப்பு வேறு லெவலுங்க, செம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்பு. இப்போ ஆல்மோஸ்ட் 5 மணி ஆக போகுது, சரிங்களா? ஆனால் இங்கே வந்து நம்ம அண்டமானில் 5 மணி இருக்குல்ல, அங்கே ஒரு அப்படியே இருட்டாகிற மாதிரி. அது வந்து இங்கே 7 மணிக்கு தாங்க அப்படி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 2 மணி நேரம் கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் இங்கே வேறு லெவலில் வைப்புன்னா செம்ம பாசிட்டிவ் வைப்புங்க. பேக்ரவுண்டில் பாருங்கள், அண்ட் பேக்ரவுண்ட் கேமராலையும் காமிக்கிறேன். செம்மையாக இருக்குது ஸ்காட்ஸ் உண்மையாகவே. ஆனால் ஓகேவா, நம்ம அண்டமானில் என்ன விஷயம் பார்க்கலையோ, ஒரு நேச்சர் பார்க்கல. ஸோ விவசாயம் எப்படி பண்ணுறது, அந்த விஷயம்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ இங்கே வந்து நான் நிறைய விஷயம் குட்டி விஷயம் பண்ணேன். செம்மையாக இருந்துச்சு ஸ்காட்ஸ், சரிங்களா? பேக்ரவுண்ட் கேமராவில் காமிக்கிறேன், சரிங்களா? பாருங்கள், செம்மையாக இருக்கான உண்மையாகவே. இதான் ஸ்காட்ஸ் எங்களோட வில்லேஜ், சரிங்களா? அண்ட் இங்கே வந்து மார்னிங் பார்க்கும்போது உண்மையாக சொல்கிறேன் செம்மையாக இருந்தது ஸ்காட்ஸு. இப்போ ஆல்மோஸ்ட் 5 மணி ஆகுதா, இப்போ அவ்வளோ தெரில. நான் நல்லா உண்மையாக நான் உண்மையாக சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் நம்ம கேமராவில் பார்க்கும்போது, இந்த வீடியோஸில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் உண்மையாகவே நம்ம நேரில் பார்ப்போம்ல ஒவ்வொரு விஷயமும், அது உண்மையாக வேறு லெவலில் இருக்கும். அது எப்படின்னா அண்டமான்லேயும் அது தான், சேம் தான். கேமரா பார்க்கும்போது உண்மையாக அவ்வளோ அவங்களுக்கு தெரியாது. ஆனால் உண்மையாக நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் ஸ்காட் தான் உண்மையாகவே. ஆனால் நான் 11 வருஷத்துக்கு அப்புறம் வர இந்த சின்ன சின்ன இடம் மட்டும் எனக்கு ரொம்ப ஞாபகம் வந்துச்சு. ஆனால் உண்மையாக செம்மையாக இருந்துச்சுங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா செம்ம நேச்சருங்க. அண்ட் இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்டமான்லேருந்து கொஞ்சம் சீக்கிரம் இருட்டாயிரும்லங்க. இப்போ எப்படின்னா 5:30 போலலாம் நம்ம ஆயிரும்ல, 5:30 போலலாம் கொஞ்சம் இருட்டாக ஸ்டார்ட் ஆகிரும்ல. ஆனால் அது 7 மணிக்கு தான் இங்கே ஸ்டார்ட் ஆகுங்க, அது மாதிரி லைட்டாக இருட்டாகிறதுக்கு. ஸோ டாட்டா பாய், நெக்ஸ்ட் பார்க்கலாம், அவ்வளோதாங்க.